Hi friends, welcome to Food Delights Tamil. இன்னைக்கு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாசிப்பருப்பு பாயாசம். பால் பாயாசத்தை விட இந்த பாயாசத்துடைய சுவை நல்லாயிருக்கும். இது என்னுடைய ஃபேவரட் பாயாசம். இந்த பாயாசம் கேரளாலையும் ஸ்பெஷல் சத்யா ரெசிபி. விருந்துக்கு கண்டிப்பாக இந்த பாயாசம் செய்வாங்க. பாசிப்பருப்பு பாயாசம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: 1 கப் பாசிப்பருப்பு, அரை கப் தேங்காய் பால், 1 டேபிள் ஸ்பூன் நெய், 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், சர்க்கரை கூட சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், 1/2 கப் வெல்லம். நீங்கள் இனிப்பு அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா 2 கப் வெல்லம் எடுத்துக்கோங்க. நெய்யில் வறுத்து சேர்க்குறதுக்காக 10 தேங்காய் பீஸும் 10 முந்திரி பருப்பும் எடுத்துருக்கேன். நான் திராட்சை எடுத்துக்கல. உங்களுக்கு திராட்சை வேணும்னா நீங்கள் திராட்சை சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த பாசிப்பருப்பு பாயாசத்தை எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். பாசிப்பருப்பை வறுத்து வேக வைக்க போகிறோம். பேன் சூடான பிறகு 1 கப் பாசிப்பருப்பை சேர்த்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பாசிப்பருப்பை வறுத்துக்கோங்க. வறுத்து எடுக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். பருப்பு வறுபட்டுடுச்சுன்னா நல்லா வாசனை வரும். அப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. பருப்பு நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். பருப்பு அலசிட்டு குக்கரில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வேக வைக்கிறதுக்காக நான் 2 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். மூணு விசில் வர வரைக்கும் வேக வைத்து எடுங்க. வெல்லம்ல மண் தூசிலாம் இருக்கும். அதனால் தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி எடுக்க போகிறோம். பேனில் 1/2 கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் கரையிறதுக்காக நான் 1 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது இதை கலந்து விட்டுக்கோங்க. வெல்லம் தண்ணியில் கரைஞ்சி வரட்டும். வெல்லம் கரைஞ்சிடுச்சு. இப்போ இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். வெல்லம் தண்ணி ரெடியாக இருக்குது. பருப்பு வெந்த பிறகு இந்த வெள்ளை தண்ணியை சேர்த்துடலாம். தேங்காய் முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். பேன் சூடான பிறகு நான் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் உருகின பிறகு எடுத்து வச்சுருக்க தேங்காய் பீஸை சேர்த்துக்கிறேன். இப்போது இது பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நெய்யில் வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் வறுத்த பிறகு முந்திரி பருப்பை சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பவுலில் வச்சிடலாம். வெல்லம் தண்ணியை நெய் வறுத்த பேன்லேயே சேர்த்துக்கிறேன். பாசி பருப்பை 3 விசிலுக்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெல்லம் தண்ணி கூட இதை சேர்த்துடலாம். இப்போது இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெல்லத்துடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க.
பாயாசம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ 1/2 கப் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேங்காய் பால் சேர்க்காமலே கூட இந்த பாயாச ரெசிபியை செய்யலாம். தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா பாயாசத்துடைய டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். தேங்காய் பால் சேர்க்கவே பாயாசம் கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். ஒரு கொதி வந்த பிறகு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆறின பிறகு இந்த பாயாசம் கெட்டி ஆகிடும். ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். கடைசியாக வறுத்து எடுத்து வச்சுருந்த தேங்காய் முந்திரி பருப்பை சேர்த்துக்கிறேன். இந்த பருப்பு பாயாசம் கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். சுவையான பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. பாசிப்பருப்பு, வெல்லம், தேங்காய் பாலாம் சேர்த்து செய்கிறதுனால இது ஒரு ஹெல்த்தியான பாயாச ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சுவாமி நெய்வேத்தியத்துக்கும் இந்த பாயாசம் நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் இந்த பாயாச ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தெரியும். வேறு ஒரு சமையலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.